അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല ബറകാതുഹു. ഡെയിലി വൺ ഹദീസ് നമ്പർ 728. മുഹറം പാർട്ട് 3. ഹദീസ് അറിയിപ്പാളർ അന്നെ ആയിഷ സിദ്ദീഖ റളിയല്ലാഹു തആല അൻഹ അവർകൾ. ആയിഷ സിദ്ദീഖ റളിയല്ലാഹു തആല അൻഹ അവർകൾ കൂറിനാർഗൽ, കാനത്ത് ഖുറൈശ് തുസൂമു ആഷുറാ ഫിൽ ജാഹിലിയത്തി. ഖുറൈശികൾ ജാഹിലിയ കാലത്തിലേയേ അവർ ആഷുറാ നോമ്പ് വയ്പ്പുകളാക ഇരുന്നാർ. വക്കാന റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം യസൂമു, അല്ലാഹുവിൻ തിരുത്തൂതർ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം അവരും അന്ത് നോമ്പ് വയ്പ്പുകളാകത്താൻ ഇരുന്നാർ. ജാഹിലിയ കാലത്തിലും ഇസ്ലാം പ്രചാരമാവതർക്ക് മുന്നതാകവേ അന്ത് ആഷുറാ ദിനത്തൻ്റെ മുഹറം 10-ാമത്തെ നാളൻ്റെ ഗണ്യപ്പെടുത്തക്കൂടിയ നിലയിൽ അന്ത് നോമ്പൈ ഖുറൈശികൾ വയ്പ്പാർകൾ. സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം അവർ നോമ്പ് അന്ത് ദിനത്തിൽ വയ്പ്പാർകൾ. നബി ആവതർക്ക് മുന്നതാക നോമ്പ് വയ്ത്തു കൊണ്ടുതാൻ ഇരുന്നാർ. ഫലമ്മ ഹാജിറ ഇലൽ മദീനത്തി, സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം അവർ മദീനാവിർക്ക് ഹിജ്റ സെൻ്റർ പോത്. സ്വാമഹു വാമർബി ശ്രീയാമിഹി, അള്ളാഹുവിൻ തിരുത്തൂതരും അന്ത് നോമ്പ് വീത്താർകൾ. സ്വഹാബാക്കൾക്കും അന്ത് നോമ്പ് വയ്ക്കുംപടി ഏവിനാർകൾ. ഫലമ്മ ഫുറിദ ഷഹുർ റമളാൻ, റമളാൻ മാത നോമ്പ് എപ്പോ കടമയാക്കപ്പെട്ടതോ, ഖാല സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം കൂറിനാർകൾ, മൻ ഷാ സ്വാമഹു വമൻ ഷാ തറക്കുഹു, യാർ ഒരുവർ അന്ത മുഹറം 10 നോമ്പ് നാടുകോ അവർ നോട്ടിക്കൊള്ളട്ടും, യാർ ഒരുവർ അന്ത മുഹറം 10 നോമ്പ് വയ്ക്ക വേണ്ടാം എന്ന് നിനക്കോ വിട വേണ്ടും നിനക്കോ അവർ വിടട്ടും, അത് കടമയാനതല്ല എന്ന നിലയിൽ അതുവരെ കടമയാണ് മുറയിൽ അന്ത മുഹറം 10 നോമ്പ് വയ്ത്താർ. ഹിജിറി 2-ാം ആണ്ട് അതായത് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം അവർക്ക് 55 വയതാകുന്ന വേളയിൽ ഇന്ത് റമളാൻ മാതം നോമ്പ് കടമയാക്കപ്പെട്ടത്. അന്ത് റമളാൻ മാതം കടമയാക്കപ്പെട്ടതുടൻ അന്ത് മുഹറം മാതത്തിൽ അന്ത് നോമ്പ് സുന്നത്താനവർ നോമ്പ് വയ്ത്തുക കൊള്ളലാം, അത് കടമയില്ലേ എന്ന സട്ടത്തെ പിറപ്പിക്കപ്പെട്ടത്. അൻപിർക്കുരിയവർകളെ, ആകെ മൊത്തത്തിൽ മുഹറം 10 എന്നത് ജാഹിലിയ കാലത്തിലും ഇസ്ലാമിയുടെ പാർവയിലും എല്ലാ കാലത്തിലും അത് ഒരു പുണ്യമാക്കപ്പെട്ട ദിനമാകത്താൻ പാർക്കപ്പെടുകിറത്. അന്ത് ദിനത്തിൽ മികപ്പെരിയ ചരിത്ര വരലാറുകൾ അടങ്ങിയിരിക്കുന്നത്. മികപ്പെരിയ പുണ്യ ദിനമാക സഹാബാക്കൾ പാർത്താർകൾ. കൺമണി നായകം സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം അവർ അന്ത് ദിനത്തെ സിറപ്പിർക്കുറി ദിനമാക കണ്ടിരിക്കിറാർകൾ. ആകയിനാൽ അന്ത് ദിനത്തെ നാം ഗണ്യപ്പെടുത്ത വേണ്ടും. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இந்த முஹர்ரம் மாதத்தில் 10-ஆவது தினத்தன்று பல நிலையில் உண்டான அனாச்சாரங்களும் பல நிலையில் உண்டான இஸ்லாத்திற்கு மாற்றமான பல செயல்களும் நாம் கண்டு வருகின்றோம். முஹர்ரம் மாதம் வந்துவிட்டாலே அன்று முதல், அதாவது முஹர்ரம் 1 முதலே அவர்கள் கருப்பு ஆடையை அணிவதும், ஒரு சிலர் கருப்பு ஆடையை அணிவதும், அதே போன்று நகைகள் எல்லாம் அணியாமல் இருப்பதும், பெண்கள் அவர்கள் தங்களுடைய நகைகள்லாம் அவிழ்த்து வைப்பதும், சில நபர்கள் செருப்பு அணியாமல் நடப்பதும், அதே மாதிரி எந்த விதமான விசேஷ தினங்கள் எல்லாம் அந்த தினத்தில் நடத்தக்கூடாது, எந்த அளவுக்குன்னு சொல்ல திருமணம் கூட நடத்தக்கூடாது, இப்படியாக பலவிதமான அனாச்சாரமான மூட நம்பிக்கைகளிலும் இந்த இஸ்லாத்தில் பலரும் நுழைத்திருக்கிறார்கள். மேலும் முஹர்ரம் 10 நெருப்பு மெரிப்பது, அன்று தினத்தில் தங்களுடைய உடலை காயப்படுத்திக் கொள்வது, ரத்தத்தை சிந்துவது, இதெல்லாம் இஸ்லாத்திற்கு ஒருபோதும் உட்பட்டது அல்ல. உங்களுடைய உடல்களை நீங்கள் நாசத்தின் பால் கொண்டு செல்லாதீர்கள் என்று அல்லாஹுத்தல குர்ஆனில் சொல்லியிருக்கின்றான். ஆகையினால நம்முடைய உடல்ல தேவையில்லாமல் ஒரு ஊசியை கொண்டு குத்துவதற்கு கூட இஸ்லாம் அனுமதி கொடுக்கல. ஏன்னா இந்த உடல் என்னுடையதல்ல, அல்லாஹுத்தாலாவுடையது. அல்லாஹுத்தாலுடைய இந்த உடலை நாம், அவனுடைய உடலை நாம் சேதாரப்படுத்த, நம்முடைய காயப்படுத்த நமக்கு ஒருபோதும் அனுமதி கிடையாது. ஆகையினால் யாரெல்லாம் என்னவெல்லாமோ அனாச்சாரங்கள் இதில் நுழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்தில் முஹர்ரம் மாதத்திற்கென்று தனிச்சிறப்பு உண்டு. அந்த மாதம் அல்லாஹினுடைய மாதம். அந்த தினத்தன்று நாம் நோன்பு வைப்பது, முஹர்ரம் 10 நோன்பு வைப்பது மிகவும் குறிப்பாக சிறப்புள்ள ஒரு தினமாக இஸ்லாத்தில் அல்லாஹுத்தில புண்ணியம் தரக்கூடிய ஒரு தினமாக அங்கீகரித்திருக்கின்றான். அந்த தினத்தை நாம் சிறப்புப்படுத்த வேண்டும். மேலும் அதனுடைய சிறப்புகளை எல்லாம் வருகின்ற தினங்களில் நாம் பார்க்கலாம். அல்லாஹு தலைமை புரிந்து கொள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஷியாக்கள் செய்யக்கூடிய
செயல்களுக்கும் இஸ்லாத்திற்கும் ஒருபோதும் சம்பந்தம் இல்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுத்தால ஹைராக்கிடுவானாக. மேற்கூறப்பட்ட ஹதீஸ் முஸ்லிம் ஷெரீஃபில் 1125 ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.